ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி ஸ்கூல் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தோன்னா, நான் கிர்னி பழமும் 2-3 பீஸு கொய்யா பழமும் வச்சேன். இதை நான் ஜூஸாக போட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா இதுக்கு சுகர் ஆட் பண்ணணும், ஐஸ் போடணும். ஸோ அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துட்டா பசங்க சாப்பிட்ருவாங்க. இது நீர் சத்து காயும் கூட. பசங்க ஸ்கூல் டைமில் தண்ணியெல்லாம் சரியாக குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நம்ம கொடுத்தா கிளாஸ் டைமில் அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க. டிஃபன் என்னன்னு பார்த்தோன்னா, நான் தோசை பண்ணேன். தோசை டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நான் மேலே காரப்பொடியை போட்டேன். காரப்பொடி கொஞ்சமாக தான் போட்டேன், ஏன்னா காரம் அதிகமாக இருந்தால் என் பசங்க சாப்பிட மாட்டாங்க. தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் கோவக்காய் சட்னி பண்ணேன். கோவக்காய் சட்னி ஆந்திரா ஸ்டைலில் தொண்டக்காய் பச்சடின்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு நான் வர வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கப்புறம் லஞ்ச் என்ன பண்ணோன்னு பார்த்தோன்னா, நான் சிறுகீரை பொரியல் பண்ணேன். சிறுகீரை பொரியல் நான் தனியாக டிஃபன் பாக்ஸில் வச்சா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் சாப்பாடலையே கலந்து 2 பேருக்கும் நான் வச்சுட்டேன். தேங்க்யூ.